ஆர்ஆர் பிரியாணி தமிழ்ச்செல்வன் அவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இல்லை. டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குது ப்ரோ. குவான்டிட்டி கூட அதிகமாக இருந்துச்சு. மசாலிக்காவும் ரொம்பவே ஸ்பைசியாகவும் நல்லா இருந்துச்சு. நமது கோவையில் இனிதே ஆரம்பம் சேலம் ஆர்ஆர் பிரியாணி. செப்டம்பர் 13 நம்ம கடை ஓப்பன் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்மளோட சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் நம்மளோட சிக்னேச்சர்ஸ். இன்னும் வருங்காலங்களில் வந்து நம்ம ஸ்டார்டர்ஸ் எல்லாமே இது பண்ண போகிறோம். சைனீஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு வர போகிறோம். நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பெப்பர் சிக்கன். 2 பிரியாணிக்கும் சைடிஷா பிரெட் அல்வா, பச்சடி, அப்புறம் ரைத்தா, அது 3மே தருவாங்க. நமக்கு 2 லெக் பீஸ் மாட்டியிருக்குங்க. ஆர்ஆர் அப்படின்னாவே பிரியாணி தான் ஸ்பெஷல். பாசுமதி ரைஸில் தான் பண்ணுறாங்க. அடுத்ததான் லெக் பீஸ். இந்த கறி தனியாக எலும்பு தனியாக வந்துச்சு பாருங்க, எலும்பு. அடுத்தது மட்டன் பிரியாணி. பிரியாணியை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது அப்படின்னு. சிக்கன் பிரியாணியோட மட்டன் பிரியாணி வேற லெவலில் இருக்குங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் டாஸ்கட் ரோடு 10th ஸ்ட்ரீட்டில் இருக்குது. டைமிங் வந்து 11 to 11. பை.